guys, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா ஒரு வேற லெவல்ல கிளாஸ் கோட் நம்மளோட பாய்ஸ் அது வேற லெவல்ல guys இந்த கிளாஸ் கோட் வந்து ஒரு வேற லெவல்ல கிளாஸ் கோட் கூட சொல்லலாம். இந்த கிளாஸ் கோட் விளையாண்டு வின் பண்ணா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு நாம ஃபுல்லி ஃபுல் டாப் பண்ணி விட போறோம் गाइस. டாப் பண்ணி விட போறோம். இந்த இந்த இது மேட்ச் ஜெயிச்சோம்னா உங்கள இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு 50 சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு 50 பேருக்கு நாங்கள் அதாவது ரீசார்ஜ் பண்ணி விட போகிறோம். வேற ரீசார்ஜ் பண்ணி விட போகிறோம். பாரு திமுரு பாய் மெடிக்கல் கூட வச்சுருக்கலாம் பாங்களே கொஞ்சம் போய் செய்யலாம் போல நம்ம ஒருத்தந்தான் போலையே. ஆமாம் நம்ம ஒருத்தந்தேன். சோச்சோ என்ன பண்ணுறது ஒன்றும் இல்லை. ஆஹா 2 பேர் இந்த அப்பா நம்ம அனுமதி இல்லாமல் ஒருத்தர் வண்டியில் இருக்கான் பாட்டு போல். இல்லை ஆன்லைன் தான். அச்சோச்சோ என்ன இப்படி போட்டாங்க. அச்சோ அவங்க 2 பேர் அச்சோச்சோ அங்கே நீராங்க அவனோட பாவிகளா. நம்ம இந்த AN 94 எடுக்கலாம். சோகமான பேசு. இந்த 2 பேரும் இந்த 2 அலாக்க போகிற குத்துன மாதிரி இருக்கு. எதுக்கு தான் வராங்களோ தெரியல மேட்சுக்கெல்லாம். டக்குன்னு போடாடே மேட்சை ஸ்டார்ட் பண்ணி தொடராடே. சரி guys சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys ப்ளீஸ் guys. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys. இந்த யூடியூப் சேனலில் நாம் வந்து 2 பேரோட அதாவது 2 பேர் இல்லை பண்ணுறோம். ஒன்று நான் இன்னொருத்தவன் யூடியூப் சேனல் யூஸ் பண்ணுறான். இப்போதைக்கு யூடியூப் சேனல் யூஸ் பண்ணுறான். அதுக்கடுத்து யூடியூப் சேனல் யூஸ் பண்ண மாட்டான் அப்படின்ட்டு நினைக்கிறேன். நான் நூமாய் விளாட்றேன்னா அங்கே 4 பேர் இருக்காங்க. அவன் வந்து ஒருத்தன் போட்டால் கூட நம்ம அவ்வளோதான். நாங்கள் அங்கே தான் ஒருத்தர் இருக்கேன். அதனால தான் நான் இங்கே ஒழிஞ்சிருக்கேன். என்னோட அப்படி போடுறேன் பாவி சோ பிரேபகம் பண்ண போயிட்டேனே பாய் சாப். சோ டாய் கிளி நீ போச்சு போ மேட்ச்சு கிளி இருந்துச்சு மேட்ச் இன்னைக்கு. ஒருத்தன் அட்லீஸ்ட் 4 பேர் பாட்டா இருங்கடா. பாட்டா இருந்து தொடங்கிடாடே. எம்பி வடியோட எடுத்துருக்கேன் நானே. நானே எம்பி வடியோட எடுத்துருக்கேன். நம்மளாம் 2 பேர் பாட்டுடா. அவங்களாம் 2 பேர் பாட்டா இருங்கடாடே. நான் கதையை முடிச்சு விடுவேன்டா. ஓடு ராஜா ஓடு ராஜா ஓடியாச்சு. அதுவும் வராங்களே எனக்கு தெரியும். பாவியில் பாவி கும்மலா வராங்க காய்ஸ். வராங்க ஒரு வேற லெவல் கும்மல வராங்க. நம்மளால் விலைக்காகாது. நம்மளாலே விலைக்காகாது. இவங்க நம்பிட்டா ஆகும் போல. போடு அச்சோ என்னடா இப்படி பண்ணிட்டேன். எப்படி வச்சிருக்கேன் அட பாய் போல இவன். இர்றா ஏன் 94 வச்சு போடுறேன்டா உன்னை. இதை மட்டும் எடுப்போமா இன்னும் இன்னொரு கண்ணு எடுப்போமா. ஒன்றும் தேவையில்லை நமக்கு இந்த ஒரு கண்ணே போதும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பார்க்குறாங்கடா மானத்தை வாங்காதீங்கடா. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பார்க்குறாங்கடா மானத்தை வாங்காதீங்கடா. 2 பேரும் 2 டிஜே மானத்தை வாங்காதீங்கடா. 2 பேரும் மானத்தை வாங்குறதுல இருக்காங்க. சரி இவங்க மானத்தை வாங்கிட்டு போட்டோம். நம்ம மனம் தானே போகுது. இவங்க 1 கில் கூட எடுக்கலாம். நம்ம ஏதாச்சும் 1 கில்லு உள்ளே போயிடும். போனாலும் தெரியாது. ஒரு கஞ்ச பிசாங்க கூட தெரியாது. இந்த மாதிரி உள்ளே போனால் அடப்பாவியெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்காங்க. நம்ம போமா போயிடுவோம். அடப்பாவிகளா நம்ம டீம்மேட்டில் ஒருத்த போட்டான். அதுவும் ஆன்லைனில் இருக்கிறவன் போட்டான் போல். காமெடி மட்டும் பண்ணிடுறீங்களாடா.
சொல்லுங்கடா. ஓடி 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 இங்கே இடி இடி இடி. டேய் நம்மளால ஒருத்தன் கூட ஆன்லைன் இல்லையாடா? இருக்கேன், அவனும் நூப்பில் தான் இருக்கேன். நூப்பில் இல்லை, இப்படியே இருப்போம் கொஞ்சம். எதுவும் நம்பரு இப்படியே இருப்போம் கொஞ்சம். நம்மளாம் எதுவுமே பண்ண முடியாது, அப்படி தான் எடுக்கணும். கண்டுபிடிச்சாதீங்களா? கண்டுபிடிச்சாங்க போலே. ப்ளூட்டன் வருதே. அச்சோ பாம்போரியா எங்கே பாம்? ஒரு பாம் ஆஃபேட் பண்ண நமக்கு. மெதுவா போ. அப்பா அப்பா அப்படி எந்திரா என் செல்ல குட்டி. போடு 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 ஒரு போடு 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 போடு. இதுக்காக தான் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். எப்படியா நாங்கள் தான் ஆக போகிறோம். இன்னைக்கு நமக்கு வந்து ராசியில் போடுறோம் மேட்ச்சில். கரெக்டாக நான் யூடியூப் எடுக்க போகிறேன் தான் கைஸ். நமக்குலாம் ராசி எடுக்க மாட்டேங்குது கைஸ். சரி கைஸ், வீடியோ என்ன முடிச்சுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க கைஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். போடு இன்னொருத்த MVP ஆகிட்டான். MIP சும்மா மாட்டேன்டா. சரி கைஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வாட்டி நான் வீடியோ போட போகிறோம். வேறலாம் ஃபன் மேட்ச் போட போகிறோம். அந்த ஃபன் மேட்ச்சில் ஒரே ஒருத்தர் நான், அதாவது 2 பேர் 3 பேர் நம்ம டீமாக தான். அதுவும் கிளாஸ் ஸ்குவாட் தான். வேறலாம் மேட்ச் தான். அதை நம்ம விளையாட போகிறோங்க கைஸ். அதனால் நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஒரு ஃபன் மேட்ச் இன்றைக்கி நைட் இருக்குது கைஸ். இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன். இன்றைக்கி நைட்டு ஒரு ஃபன் மேட்ச் இருக்குது. கண்டிப்பாக தான் இருக்கு. அப்படி வர முடியலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷன் வந்துடும் கைஸ். நம்ம வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நோட்டிஃபிகேஷன் பண்ணுறோன்னே நீங்கள் எப்போ வேணால் பார்த்துக்கலாம் நம்ம வீடியோவை. இன்றைக்கி பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆனால் நோட்டிஃபிகேஷன் வரும்போது அது மாதிரி ரெஸ்ட் பண்ணாதீங்க கைஸ். ஓகே கைஸ், பாய் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ்.